அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் வெற்றிலை சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வெற்றிலை 2 எடுத்துக்கலாம், துளசி 1 கைப்பிடி எடுத்துக்கலாம், மிளகு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம், இஞ்சி 1 துண்டு எடுத்துக்கலாம், பனங்கற்கண்டு தேவையான அளவு, தண்ணி 2 கப்பு, மிளகு 1 ஸ்பூனு, இஞ்சி 1 துண்டு, துளசி 1 கைப்பிடி. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இடிச்சுக்கலாம். இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி 2 கப்பு ஊற்றணும். நல்லா தண்ணி சூடானோடனே வெற்றிலையை காம்பை கிள்ளி போடணும். இப்போ நம்ம இடித்து வச்சதை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒருத்தருக்கு 1 கப்புக்காக அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட்டிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதில் பாதி கொடுக்கணும். நல்ல கலர் மாறி வரும்போது வடிகட்டிக்கலாம். இப்போ தேவையான அளவு பனங்கற்கண்டு, இப்போ வெற்றிலை சூப்பு ரெடி. இந்த வெற்றிலை சூப் காலையும் மாலையும் பருகுவதால் கிடைக்கும் நன்மைகள்: குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள சளி இருமல் உடனே குணமாகும். குழந்தைங்க சாப்பிடாம வீம்பு பண்ணுறவங்களுக்கு இந்த சூப்பு கொடுத்தீங்கன்னாக்க ஒரே நாளில் நல்ல பசியை தூண்டி உணவு உட்கொள்ள வைக்கும். நல்ல ஜீரண சக்தி உண்டாகும், கபம் சரியாகும், உடல் பலவீனம் சரியாகும், நரம்பு தளர்ச்சி சரியாகும். இந்த வெற்றிலை சூப்பை பருகி உங்கள் குடும்ப நபர்கள் அனைவரும் ஆரோக்கியம் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.